திருப்பதியிலிருந்து திருச்சி ஆர் மதுரை போகிறதுக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட் நைட் ட்ரெயின் தேடிட்டு இருக்கீங்களா? அதுக்கு நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது இந்த வண்டி தாங்க. இந்த ட்ரெயின் நம்பர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 09520 ஓக்கா மதுரை ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் தான் ரீசெண்டாக ட்ராவல் பண்ணியிருந்தேங்க. இந்த ட்ரெயின் புதன்கிழமை நைட்டு 11:15 ரேணிகுண்டாலேருந்து கிளம்பி காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோட் வழியாக மதுரைக்கு வியாழக்கிழமை மத்தியானம் 11:30 மணிக்கு கொண்டு போய் ரீச் பண்ணுங்கள். இந்த ட்ரெயினில் நான் ரீசெண்டாக தாங்க ட்ராவல் பண்ணியிருந்தேன். நான் ட்ராவல் பண்ணியிருந்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸில் தாங்க ட்ராவல் பண்ணியிருந்தேன். அதோட டிக்கெட் ஃபேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 450 ரூபா ஆச்சு. இதில் அண்டர்சோட் கோச்சஸும் இருக்குது. அண்டர்சோடும் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட்ஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.